ஹாய். பவின் ரொம்ப நாளாக விளையாடுறதுக்கு கார் வேணும்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க. ஸோ அவனுக்கு கார் வாங்கி தந்தே ஆகணும்னு இன்னைக்கு டாய் கடைக்கு போனோங்க. விழுப்புரம் கலர்ஸில் இருக்க டாய் செக்ஷனுக்கு தாங்க போனோம். நிறைய டாய்ஸ் இருந்துச்சு, பட் எதுவும் அந்த அளவுக்கு பிடிக்கல. அப்புறம் இந்த ஸ்லைம் கார் கண்ணில் பட்டுச்சுங்க. பார்க்க ரொம்ப அழகாக அட்ராக்டிவாக இருந்துச்சுங்க. அப்புறம் அந்த கார் 2-in-1 வேறங்க. காராகவும் விளையாடிக்கலாம், பின்னாடி ஒரு மூடி மாதிரி கொடுத்துருந்தாங்க. அந்த மூடியை திறந்தா ஸ்லைமையும் எடுத்து யூஸ் பண்ணி விளையாடிக்கலாங்க. ஸோ வாங்கிட்டு வந்துட்டோங்க. அப்புறம் என்ன, வழக்கம் போல் எந்த பொருள் வாங்கினாலும் 2 நிமிஷம் தாங்க. ஸ்லைம் எல்லாத்தையும் விளையாடி வேஸ்ட் பண்ணியாச்சு. மீதி அந்த கார் மட்டும்தாங்க மிச்சம். உடனே மகிழினி என்ன பண்ணாங்கன்னா, மஞ்சள் செகப்பு இந்த மாதிரியெல்லாம் தண்ணியில் கரைச்சி அந்த காரில் ஊற்றி காரை கலர் கலராக மாற்றிட்டாங்கங்க. அப்புறம் அவங்க ட்ரா பண்ணுறதுக்காக வச்சுருந்த கலர்ஸ் எல்லாத்தையும் தண்ணியில் ஆட் பண்ணி காரை கலர்